அனைவருக்கும் வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி வெள்ளிக்கிழமை எந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் நாளை நாட்கள் முதல் அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் தமிழகத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தென் இந்திய பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டலத்தின் கீழடுக்கில் கிழக்கு திசை காற்றும் மேற்கு திசை காற்றும் சந்திக்கும் போது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் கட்டாயம் கனமழை நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும். நாளை நாட்கள் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுநாளும் கட்டாயம் தமிழகத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆனால் ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் அநேக இடங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் கட்டாயம் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். மே மாதம் 1ஆம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, தேனி, திண்டுக்கல், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்கள் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வானம் பொதுவாக அடுத்த 48 மணி நேரத்திற்கு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் இடியுடன் கூடிய கனமழையும் ஒரு சில இடங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பாக அதிகபட்ச வெப்பநிலை 37 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் கட்டாயம் மே மாதம் 1ஆம் தேதி வரை தமிழகத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆனால் தமிழகத்தில் குறிப்பாக நாளை நாட்கள் 40 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசுவதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு அறிவிக்கப்பட்டனர். இதன்படி தமிழகத்தில் கட்டாயம் மே மாதம் 2 மற்றும் 3 ஆகிய தேதியில் இயல்பை விட கூடுதலாக வெயிலின் தாக்கம் இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.